actually we have launched our LG has launched our OLED TV and scan to cook microwave. So two products we have launched in this store today. Reliance association with LG. So that I want to explain first. See, Reliance is a modern trade, that is national format account. And LG is very closely working with Reliance from the day one, and our business shares levels are very high. Actually, almost LG is number one in Reliance account in each product category, whatever we deal. So I think we are very happy with the association with Reliance, and that's why we are launching our new product in Reliance first. I think in Tamil Nadu, this is the first store where we are launching our OLED and scan to cook microwave. So I think this is a new store which Reliance has opened in Padi now. I think the inside, if you visit the store, I think the overall the display mechanism of the ground floor and first floor, if you see the display and the product displayed are actually wonderful. I think you have a huge range of products already displayed, right from OLED TV to refrigerator to side-by-side to a normal trimmer to a small appliances to everything. Everything is available in this store. I think it is going to be, this store is going to rock. So I think the customers staying in Padi, whoever is coming to the store, I think they will have good experience for the whatever the purchase they are doing. So then I will directly come into the product which we have launched today. So OLED is the LG is a pioneer on OLED. I think actually what is happening in the display, like previously maybe 10 years back, we were seeing a normal CRT TV, a normal TV with the picture tube we were watching. Maybe after that it gone into LCD, then it came into LED. Now it is actually OLED. Globally, OLED sells maximum numbers. In US and all, more than 50% of the TVs are actually sold OLED only. So OLED is the major upcoming product which is actually taking a lead. Year on year, actually OLED is taking its contribution is increasing year on year. The customers also now actually they are ready to invest on bigger size product and the good display mechanism. Actually, they also customers are showing interest because I think now everything, even all the telecasts, whatever in OTT platform or even in dish also, you will see a lot of HD content coming, 4K content coming. So it is actually instead of going to theater, actually you can very well sit in your home and actually you can watch the program with a very cinematic effect. So that is a product of this OLED. So I think more details, I think the paper which we have given, it is having the model, what model we have launched and all the details it has got. And another product which we have launched is the scan to cook. Scan to cook is a new technology which no other company has launched in India. This is the first time we are only launching the first time. It is like directly now many brands like ITC, actually there is a product. So those products just you can scan it in your mobile, same application you can just you can load it in microwave immediately without doing any setting. Automatically your microwave will actually cook the total product and actually it will deliver to you. So there is no need of any setting, timing. So nothing is just you scan and actually get cook the product and eat it. So that is a new technology which LG has launched. So I think it is already wherever the product is displayed, it is having very good customer response, and I think customers are liking it. So I feel both the products are going to rock. நம்ம ரெண்டு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து OLED டிவி அண்ட் ஒரு மைக்ரோவேவ் மாடல் ஸ்கேன் டு குக்குன்னு சொல்லிட்டு ஒரு மைக்ரோவேவ் மாடல். இந்த ரெண்டு ப்ராடக்ட் இன்றைக்கி ரிலையன்ஸில் லான்ச் பண்ணியிருக்கோம். ரிலையன்ஸ்லேயே இன்றைக்கி வந்து ஒரு அவங்களுடைய ஒரு பிக் ஸ்டோர்ஸ் இன்றைக்கி பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிருக்கு. ஸ்டோர் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஸ்டோர் இருக்குது. பெரிய ஸ்டோர்ஸு, ஹியூஜ் ரேஞ்ச் ஆஃப் டிஸ்பிளே இருக்குது. ப்ராடக்ட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரைட் ஃப்ரம் டிவியிலேருந்து ஒரு ஸ்மால் அப்ளையன்சஸ்லேருந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்பிளேல இருக்குது.
ஸோ நீங்கள் வந்து ஐ திங்க் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து ரிலையன்ஸ் டீமும் இருக்காங்க. ஸோ யூ கேன் ஹாவ் அ வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ். ப்ளீஸ் விசிட் ரிலையன்ஸ் பாடி ஸ்டோர். அண்டு நல்ல உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வந்து பார்க்கணும், என்ன ப்ராடக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்றதை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி நீங்கள் இப்போ ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களால் வந்து வாங்க முடியும். ஆக்சுவலாக நாங்கள் லான்ச் பண்ணியிருக்க இந்த ஓலட் டிவி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிவியுடைய டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே வருது. இது வந்து ஓலெட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் எல்இடி. ஓகே, ஆர்கானிக் எல்இடி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செல்ஃப் லைட்டிங் பிக்சல். இது மற்ற டிவியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கறதோட இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்காது. கலருடைய டிஃப்ரென்ஸ் வந்து கலரு கான்ட்ராஸ்ட்டு உங்களுடைய கலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் பார்க்க முடியும். ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர் ரொம்ப நுணுக்கமாக பார்க்க முடியும். இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ ப்ரோன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இட்ல அட்ஜஸ்ட் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இட்ல அட்ஜஸ்ட் கான்ட்ராஸ்ட், இட்ல அட்ஜஸ்ட் கலரு, இட்ல அட்ஜஸ்ட் தி சவுண்டு எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த என்ன பிக்சர் வருதோ அந்த பிக்சருக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இட் வில் பி பிளேட் ஸ்லிம்னு சொல்லுவாங்க. பிளேட் ஸ்லிம்னா ரொம்ப மெலிஸாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவி. ஸோ அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பல்க்னஸாக இருக்காது, ரொம்ப மெலிஸாக இருக்கும். ஸோ ப்ராடக்ட் நீங்கள் பார்க்கும்போது அப்படியே வாலில் ஒட்டியிருக்க மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பட் ப்ராடக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இன்றைக்கி வந்து குளோபலி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓலெட் இஸ் வெரி சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்சு உங்களுக்கு 1 lakhலேருந்தே இருக்குது. அதாவது 42 inches ஓலெட் இருக்குது, 48 inches இருக்குது, 55 inches இருக்குது, 65 inches இருக்குது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 inches and above வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓலெட் நம்ம கையில் இருக்குது. ஸோ இப்போ ஃபாஸ்ட்டாக அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கஸ்டமர் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து 55 inches and 65 inches நிறைய கஸ்டமர்ஸ் வாங்குறாங்க. இன்றைக்கி வந்து ஓலெட் வாங்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஈஸி இஎம்ஐ இருக்குது. ஈஸி இஎம்ஐயில் நீங்கள் 2,999 பே பண்ணிங்கன்னா ஓலெட் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஆப்ஷன் இருக்கிறதுனால கஸ்டமர்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆப் பண்ணுறாங்க. தே ஆர் ஆக்சுவலி என்ஜாயிங் தி ப்ராடக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அட் ஹோம். நீங்கள் சினிமாவுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு சினிமாவுக்கு போயிட்டு எல்லாம் ஓவரால் நீங்கள் செலவு பண்ணுறது ஒரு 2000னா இதில் 3000 கொடுத்தனா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே டிவி வந்துடும் ஒரு ஈஸி இன்ஸ்டால்மெண்ட்டில். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் ஆர் ப்ரிஃபரிங். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 lakhலேருந்தே இருக்குது, 1 lakh +லேருந்து இருக்குது. ஸோ இட் கோஸ் அப் டு 1.5 lakhs வந்து 55 inches வரும். அதாவது 100 அதாவது 100 ரூபாய் பிஸ்னஸ் நடக்குதுன்னா நான் சொல்கிறது எல்ஜி டீல் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் HEHRACன்னு சொல்லுவோம். ஹோம் என்டர்டைன்மெண்ட்டு, ஹோம் அப்ளையன்சஸ் அண்ட் ரூம் ஏர் கண்டிஷன். இதுதான் எல்ஜி டீல் பண்ணுற ப்ராடக்ட்ஸு. இதில் வந்து 100 ரூபாய் ரிலையன்ஸில் விற்றுனா 30 ரூபா எல்ஜி விற்குது. தமிழ்நாட்டில். ஆல் இண்டியாவும் ஆல்மோஸ்ட் சேம் தான். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. இல்ல ப்ராடக்ட் இது டோட்டலா வேற டெக்னாலஜி. இது எல்இடி டிவியும் ஓலெட் டிவியும் கம்ப்ளீட்லி டிஃபரெண்ட் ப்ராடக்ட். டெக்னாலஜி இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. எல்இடினா நம்ம அதுக்கு பின்னாடி அந்த ஸ்கிரீன் நம்ம இப்ப தெரியுது இல்லையா, அதுக்கு பின்னாடி நிறைய எல்இடி லைட் இருக்கும். அந்த லைட் ரிஃப்ளெக்ட் பண்ணி அது மூலமா வெளியே இப்போ சினிமா தியேட்டர்ல ப்ரொஜெக்டர்ல பாக்குறோம் பண்ற மாதிரி டெக்னாலஜி தான் எல்இடி டிவி இல்லை. ஆனா ஓஎல்இடி டிவி வந்து அந்த மாதிரி டெக்னாலஜி கிடையாது. அதுல இருக்கிற ஒவ்வொரு பிக்சலும் செல்ஃபா லைட் ஆகும். அதுக்கு பேக்லைட்டே கிடையாது. இப்போ நீங்க ஓஎல்இடி டிவி பார்த்தோன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 ரூபா காயின் இருக்கு இல்லையா, அந்த கணம் தான் வரும், அந்த திக்னஸ் தான் வரும். அதுல லைட்டு ஒன்றும் தேவையில்லை. ஒவ்வொரு பிக்சலும் ஒவ்வொன்றா தனித்தனியா வரும். அதனால டீப்பஸ்ட் டீப் ஆஃப் த கலர், பிளாக்னா கிளியர் பிளாக், ஒயிட்னா கிளியர் ஒயிட், அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. இது ஹை டெஃபினிஷன் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக 42 inchலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 42, 48, 55, 65, 77, 96 இந்த அளவுலேருந்து டிவி இருக்கு. இல்ல ஆக்சுவலா இந்த மாசம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ்ல 750 ஓலெட்ஸ் வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ரிலையன்ஸ் கம்பெனியில் பிளான் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் 750 நம்பர்ஸ் ரிலையன்ஸ் தமிழ்நாட்டில் இந்த மாதம் வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க.